ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கான வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் உள்ள போஸ்ட் ஆஃபீஸில் மீண்டும் அரசு வேலைவாய்ப்பு விட்டுருக்காங்க. பெண்களுக்கு கட்டணம் கிடையாது. ஆண்கள், பெண்கள் அனைவரும் விண்ணப்பிக்கலாம். சம்பளம் 18,000 உடனடி வேலை. மேலும் இந்த வீடியோக்கள் பற்றி முழு விவரங்களையும் பார்ப்போம் வாங்க. இந்த வேலைக்கான அறிவிப்பு எதுலேருந்து விட்டுருக்காங்கன்னா, இந்தியன் போஸ்ட் ஆஃபீஸ், கோயம்புத்தூர், தமிழ்நாடு. போஸ்டிங் நேம் பார்த்தீங்கன்னா, ஸ்கில்டு ஆர்டிசியன், எலக்ட்ரீஷியன், மெக்கானிக், டயர்மேன், கார்பெண்டர், வெல்டர்ஸ். போஸ்ட் பெர்மனன்ட் ஜாப் தான், சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப். இந்தியன் போஸ்ட் வேக்கன்சி வந்து 7. போஸ்ட் செலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ட்ரேட் டெஸ்ட் ப்ராசஸ். இந்தியன் போஸ்ட் ஸ்டார்டிங் டேட் வந்து 30/6/2022, லாஸ்ட் டேட் வந்து 1/8/2022. அப்ளை வந்து ஆன்லைன் மூலம் தான் அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. போஸ்ட் சேலரி டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா, குறிப்பிட்ட அனைத்து வேலைகளுக்குமே 19,900 முதல் 63,200 வரைக்கும் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. இந்தியன் போஸ்ட் எஜுகேஷன் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா, இந்த வேலைகள் அனைத்துக்கும் 8th பாஸ் அண்டு 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இன் ட்ரேடு. இந்தியன் போஸ்ட் ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா, இந்தியன் போஸ்ட் ஸ்கில்டு ஆர்டிசியன், அதாவது மினிமம் 18 வயது இருக்க வேண்டும். மேக்ஸிமம் வந்து ஜென்ரலாக இருந்தால் 30, எஸ்சி எஸ்டினா 35, ஓபிசினா 33 வரைக்கும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணும், டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடன் நம்ம போடுற வீடியோ ஒன்றும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.